ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சி அலர்ட் வந்துட்டுருக்கு. இதை பற்றி யாரும் பயப்பட வேண்டாம். ஏன்னா இந்தியன் கவர்மெண்ட் வந்து ஒரு டெஸ்ட் பண்ணி பார்க்குது. ஸோ அதனால் யாரும் பயப்பட வேண்டாம். என்ன டெஸ்ட்னால், ஒரு ஒரு பேரிடருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த நிலநடுக்கம், சுனாமி அந்த மாதிரி வர டைமில் மக்களுக்கு எச்சரிக்கை கொடுத்து அந்த இடத்துல இருந்து நகர்றதுக்காக கவர்மெண்ட் ஒரு முன்னோட்டம் பார்க்குது, ட்ரையல் பார்க்குது. ஸோ யாரும் பயப்பட வேண்டாம். All the best.